Hey hello guys, welcome back to my vlogs, Geeks Vlogs. So நீ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படி பார்த்தீங்கன்னா Biggies Burger. இங்கே பார்த்தீங்களா பின்னாடி தான் இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம வந்து ரிவ்யூ பண்ணுற கடை இதுதான். ஸோ ரொம்ப நாளாக உங்கள்கிட்ட கேட்டிருந்தேன் இந்த மாதிரி வந்து உங்கள்கிட்ட ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு வீடியோ போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இப்போ தான் பெர்மிஷன் கொடுத்தாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தேங்க்யூ டு த ஹோட்டல். அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி நம்ம என்னெல்லாம் ட்ரை பண்ண போகிறோம் அப்படி பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட வந்து பர்கர்ஸ் தான் வந்து நிறையா இருக்குது. நார்மலாக இருக்கிறதோட பர்கர்ஸ் தான் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ பர்கர்ஸ் அப்புறம் வந்து அது இல்லாமல் கொஞ்சம் ஃப்ரைஸ் சிக்கன்ஸ் அந்த மாதிரி ஃப்ரைடு சிக்கன்ஸ் அப்புறம் அது இல்லாமல் நிறைய விதமான பர்கர்ஸ் தான் உங்கள்கிட்ட அதிகமாக இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குது அப்படின்றத வந்து நான் சொல்ல போகிறேன். ஹோட்டலுக்கான ஷார்ட்ஸ்லாம் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. ரோட்டில் இருக்கிறவங்க என்ன தான் பார்த்துட்டு இருக்காங்க பாருங்க. இங்கே வந்து எல்லாம் அந்த சைடு எல்லோரும் என்ன தான் பார்த்துட்ருக்காங்க. ஸோ உள்ளே இருக்குது எப்படி இருக்குன்றதை வந்து நான் சாப்பிட்டுட்டு உங்களுக்கு ரிவ்யூ சொல்கிறேன். இது எங்கே இருக்குது அப்படி பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியோட டாமினோஸ் இருக்குங்களே அதுலேருந்து வந்தீங்கன்னா ஸோ இது வந்து இருக்கும் உங்களுக்கு. சரி வாங்க ஹோட்டலுக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம வந்து டைனிங்கில் வந்து உட்காந்துட்ருக்கோம். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து உள்ளே ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ குக்கிங் ஷார்ட்ஸும் கேட்டிருக்கேன், அவங்க வந்து தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க ஆம்பியன்ஸ் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பர்கர் தீம்டு ஆம்பியன்ஸு. நீங்கள் அந்த நீங்கள் வந்து முன்னாடி இந்த ஷார்ட்ஸ்லேயே பார்த்துருப்பீங்க ஆம்பியன்ஸ் ஷார்ட்ஸ்லேயே. ஸோ ரைட் சைட் ஃபுல்லாக வந்து பர்கரை பற்றி அவங்க எவால்யூஷன் பற்றி சொல்லியிருக்காங்க. அந்த சைட் பார்த்தீங்கன்னா வந்து எங்கெல்லாம் வந்து அவங்க அவுட்லெட்ஸ் இருக்குது, அப்புறம் வந்து எத்தனை ஸ்டேட்ஸில் வச்சுருக்காங்க, அப்புறம் வந்து எந்த விஷயத்தில் ஆரம்பித்தாங்கன்ற எல்லாத்தையுமே வந்து ஒரு தனியாக வந்து ஒரு பேனர் மாதிரி வச்சு அதை வந்து சொல்கிறாங்க போல். டைனிங் எல்லாமே நல்லா இருக்குது. சிலதில் வந்து குஷன் வச்சு செஞ்சுருக்காங்க, சிலது வந்து வுட் வந்து செஞ்சுருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு 20 பேர்கிட்ட உட்காரலாம். ஸோ சாப்பிட்டு எப்படி இருக்குது இந்த ரிவ்யூ நான் வந்து மறக்காமல் சொல்கிறேன். புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யாருக்கெல்லாம் பர்கர் ரொம்ப பிடிக்குமோ அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து நான் பர்கர் நல்லாயிருக்கும், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். நான் வந்து சாப்பிட்டுட்டு உங்களுக்கு ரிவ்யூ சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ நம்மளுக்கான ஃபுட்ஸ்லாம் வந்து நம்ம வந்து வாங்கிட்டோம். ஸோ என்னென்ன லிஸ்ட்டுன்றதை நான் வந்து சாப்பிட்டுட்டு உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஸோ 2 விதமான பர்கர், அப்புறம் வந்து ஃப்ரைஸ், அப்புறம் வந்து விங்ஸ்லாம் வந்து நாங்கள் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஸோ அதெல்லாம் வந்து டேஸ்ட் பண்ணிட்டு தான் சொல்ல போகிறேன். நீங்கள் குக்கிங் ஷாட்லாம் எல்லாமே பார்த்துருப்பீங்க. ஸோ வேறு லெவலில் பெர்மிஷன்லாம் கொடுத்தாங்க, நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க கிச்சனை. அதுதான் வந்து நல்லா இருந்தது. ஸோ அவங்க வந்து கையில் க்ளவுஸ், அப்புறம் வந்து மேலே வந்து ஹேர் விழாமல் இருக்கிறதுக்கான இதெல்லாம் எல்லாமே வந்து போட்டிருந்தாங்க. ஸோ வந்து சாப்பிட்டுக்கிட்டே வந்து நான் வந்து இது எல்லாத்தையுமே சொல்கிறேன். நான் ஃபர்ஸ்ட் வந்து பர்கர்லேருந்து ஆரம்பிக்கிறேன். ஸோ பர்கர் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு மட்டும் சொல்கிறேன். எது சொன்னாங்க ப்ரோ? தெரியும்டா, அது நார்மலா ப்ரோ? பர்கர் நேம் மட்டும் சொல்லுங்கள். இது வந்து ஒரிஜினல், இது வந்து ஓகே தேங்க்யூ. ஸோ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வந்து பர்கரோட வந்து ஃபஸ்ட்டு போயிடலாம். ஓகேங்களா? இது நீங்கள் மேக்கிங் ஷாட்ஸ் பார்க்கும்போது ரொம்ப சாப்பிடவே சூப்பராக இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பாருங்கள்.
ஃபுல்லாக வந்து உங்களுக்கு வந்து பேட்டி டபுள் பேட்டி வச்சு இந்த பர்கர் பார்த்தீங்கன்னா இது பேர் ஒரிஜினல் ஓகேங்களா. இதில் வந்து டபுள் பேட்டி வச்சு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து உள்ளே வந்து சீஸ்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க. இது வந்து மேக்கிங் ஷாட்டே பார்க்க சூப்பராக இருந்தது. ஸோ உங்களுக்கு வந்து இப்படி தான் இருக்குது பர்கர் பார்க்க. ஸோ அதை வந்து ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ணுறேன். இது வந்து ஒரிஜினல் சூப்பராக இருக்குது. ஒரு விதமான அந்த ஆனியன் அப்புறம் வந்து அந்த சிக்கனோட வாசனை வந்து நல்லாவே தெரியுது இதில். ஸோ உங்களுக்கே தெரியும் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ஒரு கேரமலைஸ்ட் ஆனியன் மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ அதுதான் வந்து இதில் வந்து ஹைலைட்டுன்னு சொல்லுவேன். மேலே போட்டிருக்க ஆனியன் தான் வந்து கேரமலைஸ்ட் ஆனியன். உள்ளே வந்து டபுள் பேட்டிலாம் வச்சு சீஸோடு ஊற்றிருக்காங்க. பார்க்கவே வந்து சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ நான் சாப்பிட்றேன். உங்களுக்காக நான் இன்னொரு பைட் போய்க்கிறேன். நான் சாப்பிட சூப்பராக இருக்குது. நல்லா இருக்குது. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு வந்து என்ன சாப்பிட போகிறோம் அப்படி பார்த்தீங்கன்னா பெரி பெரி. ஸோ பெரி பெரி தான் வந்து ட்ரை பண்ண போகிறோம். ஸோ இது வந்து அது வந்து டபுள் பேட்டி. இதில் வெறும் பெரி பெரி சிக்கன்ஸ் மட்டும்தான் இருக்கும். ஸோ மேக்கிங் ஷாட்ஸ் நீங்கள் பார்த்துருக்கீங்க. செய்யறதே சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து சாப்பிட்டு பார்க்க போகிறோம். இது எப்படி இருக்குன்றது வந்து உங்களுக்கு சாப்பிட்டு சொல்கிறேன். இது வந்து பெரி பெரி. ஆக்சுவலாக பெரி பெரி ஃப்ளேவர் ரொம்பவே பிடிக்கும். எப்படி பிடிக்கும்னு கேட்டிங்கன்னா பெரி பெரி வந்து ஃப்ரைஸில் போட்டால் சூப்பராக இருக்கும். நிறைய பேருக்கு அந்த காம்பினேஷன் பிடிக்கும்ல. ஸோ அந்த மாதிரி எனக்கும் இது பிடிக்கும். ஸோ எப்படி இருக்குன்றது நான் வந்து உங்களுக்கு சாப்பிட்டு காட்டுறேன் பாருங்கள். சாப்பிட்றேன். பெரி பெரியோட சாஸ் போட்டிருக்காங்க. அதெல்லாம் வந்து சிக்கன்லாம் இருக்குல்ல, சிக்கனோட வந்து நீங்கள் செய்யும் போதே பார்த்துருப்பீங்க. நார்மல் சிக்கனை வந்து நல்லா ஸ்லைஸ் பண்ணிவிட்டு வெட்டிட்டு நல்லா ஃப்ரை பண்ணி இதுக்குள்ளே வைக்கிறாங்க. ப்ளஸ் பெரி பெரி சாஸ் பட் காரமாக இருக்குது கொஞ்சம். ஏன்னா கொஞ்சம் சில்லி சாஸாக யூஸ் பண்ணியிருக்காங்க போல். பட் அந்த சாஸ் அந்த பெரி பெரியோட ஃப்ளேவர் வந்து நல்லாவே தெரியுது. உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் பாருங்கள். அந்த எல்லோ கலர் இருக்கிறது வந்து பெரி பெரி சாஸ் தான். ஸோ இந்த சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். பெரி பெரி ஃப்ளேவர் மட்டும் ஊற்றி சாப்பிட்ருக்காங்க. ஸோ இதுவும் நல்லாயிருக்கு. கொஞ்சம் காரமான ஒரு பர்கர் இது. அந்த சிக்கனோட ஃப்ளேவர்லாம் வந்து நல்லாயிருக்கு தெரியும். இந்த மாதிரி குட்டி குட்டி சிக்கன்ஸாக வந்து அவங்க போட்டிருக்காங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி சிக்கன்ஸாக உள்ளே போட்டிருக்காங்க தெரியுங்களா. இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக வச்சு போட்டிருக்காங்க. ஸோ அடுத்து வந்து நம்ம இதுதான் சாப்பிட போகிறோம். பார்த்துக்கோங்க. லோடட் சிக்கன் வித் லோடட் ஸ்மோக்கி சிக்கன் ஃப்ரை தான் நம்ம வந்து இப்போ வந்து சாப்பிட போகிறோம். ஸோ இது செய்கிற மேக்கிங் ஷாட் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருந்தது. அந்த மாதிரி சிக்கன்லாம் வந்து நல்லா ஸ்லைஸ் பண்ணி அதுக்கப்புறம் மேலே அந்த நார்மல் ஃப்ரைஸ் மேலே போட்டு அதுக்கப்புறம் வந்து அதை வந்து ஒரு மாதிரி வித்தியாசமாக வந்து பண்ணியிருந்தாங்க. அது மேலே ஊற்றிருக்க சாஸ் தான் நல்லா இருந்தது பார்க்க. ஓகேங்களா. சாஸ் வந்து பார்க்க சூப்பராக இருந்தது. ஸோ இதையும் எப்படி இருக்குன்னு நான் வந்து ட்ரை பண்ணுறேன். ஸோ ஸ்பூனு உங்களுக்காக. ஸோ அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா கேபேஜ் அந்த மாதிரிலாம் வந்து ஸ்டப்ஸ்லாம் போட்டிருக்காங்க. அது இல்லாமல் வந்து சிக்கனு 2 விதமான சாஸு சிக்கன் அப்புறம் வந்து ஃப்ரைஸ்லாம் போட்டு சொல்லியிருக்காங்க. நான் சாப்பிட்றேன். செம்ம டேங்கியாக இருக்குது. ஃப்ரைஸும் சிக்கனோட அது சாஸில் வந்து செம்மையாக டாமினேட் பண்ணுது. அதனால் வந்து உங்களுக்கு வந்து ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். உங்களை நீங்கள் சாப்பிட நல்லாயிருக்கும். ஒரு மாதிரி ஜாலியாக இருக்குது சாப்பிட. அந்த ஃப்ரைஸ் கூட சிக்கன் வந்து வச்சு சாப்பிடும்போது இதுதான் ஃபஸ்ட் டைம் இது மாதிரி சாப்பிட்றது. நல்லாயிருக்கு சாப்பிட. கையை நக்கிறதா நீங்களே பார்த்துக்கோங்க எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு. அவங்க வச்சுருக்க சாஸ் தான் அங்கே மேட்ருன்னு நினைக்கிறேன். அவங்க வந்து 6 to 7 விதமான சாஸ் பாட்டில்லாம் அங்கே இருந்தது. நான் உங்களுக்கு அந்த ஷார்ட்ஸ்லாம் போடுறேன் பாருங்கள். ஸோ அந்த சாஸ் தான் எங்கள் மேட்ரே போல். அந்த மாதிரி அந்த சாஸ் வந்து இந்த மாதிரி சிக்கன் கூடயோ இந்த மாதிரி பர்கர் கூட சேரும் போது அது வந்து டேஸ்ட்டே வந்து வேறு லெவல் அடுத்த லெவலுக்கு வந்து அது கூட்டு போகுது. ஸோ இது வந்தீங்கன்னா மஸ்ட் ட்ரை. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். இது பேர் என்ன பார்த்தீங்கன்னா ஸ்மோக்கி சிக்கன் ஃப்ரைஸ் தான் இது பேர். கண்டிப்பாக வந்தீங்கன்னா ட்ரை பண்ணுங்கள். ஒரு மஸ்ட் ட்ரையான டிஷ் இது. இது வந்து நல்ல ஃப்ளேவர் தெரியுது. உங்களுக்காக இன்னும் பைக் கூட போய்க்கிறேன். ஏன்னா டேஸ்ட் சூப்பராக இருக்குது. நம்ம அடுத்து என்ன சாப்பிட போகிறோம் பார்த்தீங்கன்னா வந்து சிக்கன் விங்ஸ் தான் சாப்பிட போகிறோம். ஸோ இது வந்து என்ன பேர் அப்படி கேட்டிங்கன்னா இது பேர் என்ன பார்த்தீங்கன்னா ஸ்பைசி அண்டு ஸ்மோக்கி விங்ஸுங்க. நீங்களும் செய்யும் போது பார்த்துருப்பீங்க. ஃபஸ்ட்டு நல்லா வந்து ஃப்ரையை வந்து அந்த விங்ஸை வந்து நல்லா வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இவங்களோட அந்த அத்தன்டிக்கான சாஸ்லாம் போட்டு நல்லா வந்து டாஸ் பண்ணாங்க. ஸோ பார்க்கும் போதே வந்து சூப்பராக இருந்துச்சு. ஸோ சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்றத. ஸோ உங்களுக்காக எனக்கு விங்ஸ் வந்து ஆக்சுவலாக ரொம்பவே பிடிக்கும். ஸோ லைட்டாக சூடு ஆறிடுச்சு. நம்மளோட தப்பு தான் அது, அவங்க தப்பு கிடையாது. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் பாருங்கள் எவ்வளோ அந்த மசாலாவில் வந்து அவங்களோட சாஸில் வந்து நல்லா வந்து டாஸ் ஆகிருக்குன்றத பாருங்கள். அப்படியே அந்த சிக்கன் கூட வந்து அப்படியே கல்யாணமான மாதிரி அப்படியே ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று ஒட்டிக்கிச்சு. கொஞ்சம் சூடு ஆறினதுக்கப்புறம் நல்லாவும் இருக்கும் பார்க்க. ஸோ சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். சிக்கனோட விங்ஸ் கூட வந்து சம்மிதமான 2 சாஸ் அதான் நீங்கள் பார்த்துப்பீங்க. ஐ திங்க் பஃபோலோ சாஸ்ன்னு நினைக்கிறேன். அது கரெக்டாக தெரியல. பஃபோலோ சாஸ் காரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். பட் இது ஒரு ஸ்வீட் சாஸ் மாதிரி இது.
ஸ்வீட்டும் இருக்கும். அந்த மாதிரி சாஸ் போட்டால் தான் வந்து உங்களுக்கு வந்து டேங்கியாகவும் இருக்கும் சிக்கன், அது இல்லாமல் ஸ்வீட்டாகவும் இருக்கும், ப்ளஸ் வந்து உங்களுக்கு காரமாகவும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி மேட்டர்லாம் வந்து இதில் தான் இருக்கும். இதுவும் நல்லாயிருக்கு, பட் லைட்டாக சூடாக இருந்துச்சு, பட் செம டேஸ்ட்டு. நம்ம பேருக்கு ஏற்ற மாதிரி பர்கரும் நல்லாயிருக்கு. அது இல்லாமல் எனக்கு வந்து பர்கரோட எனக்கு வந்து இந்த ஃப்ரைஸ் தாங்க மேட்ரு, அது வந்து ரொம்ப பிடிச்சிருச்சு. பட் பர்கர் நல்லாயிருக்கு. இதில் வந்து நிறைய விதமான பர்கர் வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 நினைக்கிறேன், அதுக்கு மேலே 10 to 15 மேலே கண்டிப்பாக பர்கர் வச்சுருப்பாங்க. இவங்க யூஸ் பண்ணுற சாஸும் சூப்பராக இருக்குது, ரிச்சாக இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா டேங்கி, உங்களுக்கு வந்து ஒரு டேங்கியான ஒரு ஸ்டஃப்ஸ்லாம் சாப்பிட்ணும், ஒரு கேரமலைஸ்டு, அது இல்லாமல் வந்து பர்கர்லாம் வந்து சூப்பராக இருக்கணும். நிறைய பேருக்கு வந்து பர்கர் வந்து ட்ரையாக இருந்தால் பிடிக்கும். நிறைய பேருக்கு வந்து பர்கர் வந்து சாஸோடு சேர்த்து ப்ளஸ் அந்த சாஸ் ப்ளஸ் சிக்கன் அதெல்லாம் வந்து ஒரு மாதிரி மெஷ்ஷாக இருந்தால் அவங்களுக்கு அந்த மாதிரி பிடிக்கும். நான் வந்து அந்த மாதிரி டைப் தான், ட்ரையாக சாப்பிட்டேன்னா சுத்தமாக பிடிக்காது. ட்ரையாக சாப்பிட்டா வடாப்பாவு மாதிரி இருக்கும். இந்த மும்பை சைட்லாம் வருதுல வடாப்பாவு, அந்த மாதிரி தான் வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ இவங்ககிட்ட வந்து நாங்கள் நிறைய ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட நாங்கள் சாப்பிட்ட எந்த ஐட்டமும் குறை இல்லை. அதுதான் வந்து ஃபஸ்ட்டு. நாங்கள் சாப்பிட்ட எந்த ஐட்டம்லேயும் வந்து இது நல்லா இல்லை அது நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது. இதில் வந்து பெஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஃப்ரைஸ் தான். நான் ஏன் ஃப்ரைஸை சாப்பிடுங்கன்னு சொல்கிறேன்னா அந்தளவுக்கு ஃப்ரைஸ் நல்லா இருக்குது, டேங்கியாக சாப்பிட சூப்பராக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், டெசர்ட். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ஹாலோவின். ஸோ இந்த மில்க் ஷேக் தான் நம்ம வந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஹாலோவின் ஷேக். இது வந்து எப்படி பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா பம்கின் அந்த மாதிரி சாஸஸாக தெரியலனா அவங்க வந்து ஒரு இதில் வச்சுருந்தாங்க, ஒரு ஸ்ப்ரே பாட்டில் மாதிரி அதில் வச்சுருந்தாங்க. ஸோ அந்த சாஸ் மாதிரி தான் இருந்தது பார்க்க. ஸோ கடந்ததுக்கப்புறம் வந்து பம்கின் விதமான ஒரு ஜூஸ் மாதிரி ஒரு மேட்டர் வச்சுருந்தாங்க. அது வந்து இந்த மாதிரி ஐஸ்கிரீம், வெண்ணிலா ஐஸ்கிரீம் கூட நல்லா தண்ணியை ஊற்றாமல் நல்லா வந்து இது பண்ணி கொடுத்தாங்க, மிக்ஸ் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ நல்லா இருந்துச்சு, அதை செய்கிற போய் பார்க்க நல்லா இருந்துச்சு. நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு மிஷ்ஷியான பர்கர், அப்புறம் வந்து ஒரு சாஸியான ஃப்ரைஸ் வேணும்னா நான் சாப்பிட்ட 2 இதுவுமே ஆர்டர் பண்ணிட்டு தனியாக உட்காந்துடலாம். உங்களுக்கு வந்து அதுவே வந்து ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா எனக்கு பிடிச்சதே அதுதான். ஸோ மற்றபடி பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய விதமான பர்கர்ஸ், நிறைய விதமான ஃப்ரைஸு, அது இல்லாமல் நிறைய விதமான டாஸ்டு பண்ண சிக்கன் அந்த மாதிரி நிறையா வச்சுருக்காங்க. ப்ளஸ் வெளில கிடைக்காத அளவுக்கு ஷேக்ஸ், வித்தியாசமான ஷேக்ஸ். நான் குடிச்சு கூட ஹாலோவின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பம்கின் ஜூஸ் தான் வந்து பம்கின் மில்க் ஷேக் தான் வந்து நான் குடித்தேன். ஸோ அந்த மாதிரி வந்து வித்தியாசமான ஷேக்ஸ்லாம் வந்து நிறைய வச்சுருந்தாங்க. கொஞ்சம் வந்து விலை வந்து கொஞ்சம் கூடுதல் இறக்கமாக தான் இருக்குது, கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் வந்தீங்கன்னா ஒரு பெஸ்ட்டான பர்கரும் பெஸ்ட்டான ஒரு ஃப்ரைஸும் உங்களுக்கு வந்து சாப்பிட்லாம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். புதுசாக ஏதாவது வீடியோ வந்தீங்கன்னா எப்படி இந்த வீடியோ வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ தமிழ்லாம் வந்து எடிட் பண்ணி இதுக்கு மாதிரி தான் போடணும். ஸோ இன்னைய டேட் பார்த்தீங்கன்னா January 4 ஆகுது. ஸோ இன்னும் ஒரு 10 நாள் இந்த வீடியோ நான் கண்டிப்பாக போட்டுருவேன். ஸோ போட்டிங்கன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்தது வந்து நீங்கள் வந்து நீங்கள் பார்த்ததால எப்படி இருந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு வந்து எது பிடிச்சிருந்தது, எந்த டிஷ் வந்து பிடிச்சிருந்ததுன்ற கூட கீழே வந்து கமெண்ட் பண்ணிட்டு சொல்லுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்க்குறேன். பை பை, சைனிங் ஆஃப் ஃப்ரம் விக்னேஷ். மறக்காமல் இவங்களோட நான் இன்ஸ்டாகிராம் பேஜும் தரேன், என்னோட இன்ஸ்டாகிராம் பேஜ் தரேன், என்னோட ஃபுட் பேஜ் மறக்காமல் போய் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய் பாய், see you in the next video. ஸோ நம்மளுக்கு கேமராமேன் யாரும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அக்கா தான். ஸோ நம்ம அக்கா தான் வந்து நீங்கள் வந்து கேமராமேனாக இருந்தாங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்க்குறேன். பை பாய், see you in the next video. Bye bye.